ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிப்பான்னு சொல்லி ஒரு வருடத்துக்கு மேல ஆயிடுச்சு. அந்த சமயத்துல இப்போ மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன அனௌன்ஸ்மெண்ட் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? கட்சி அனௌன்ஸ்மெண்ட் வரணும் நீங்க எதிர்பார்க்கறீங்களா? இல்ல, கட்சி அனௌன்ஸ்மெண்ட் ஏப்ரல் தலைவர் அதிகாரப்பூர்வமாக ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டுக்கு அறிவிப்பு ஏகமன அதிகாரப்பூர்வமா அறிக்கிறார். அதற்கு முன்னாடி இந்த மாவட்ட செயலாளருடைய ஆலோசனை கூட்டம் எதுக்கு நடக்குன்னா, மாநாடு எங்க நடத்த போறோம், எத்தனை லட்சம் பேர் கூடுவாங்க, குறைஞ்சபட்சம் தமிழக உளவுத்துறை சரி, டெல்லி உளவுத்துறை சரி, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ரஜினிகாந்த் மாநாடு நடத்தினா எவ்வளவு மக்கள் சேருவாங்கன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. டெல்லியே மிரண்டு போய் நிக்குது, தமிழகம் உளவுத்துறையில மிரண்டு போய் நிக்குது. ஏன்னா என்னன்னா 20 லட்சத்துல 40 லட்சம் பேர் வருவாங்கன்ற மாதிரி. இந்த 20 லட்சம் பேர் 40 லட்சம் பேர் வந்தாங்கன்னா எப்படி ஆர்கனைஸ் பண்றது, யார்கிட்ட என்ன பொறுப்பு ஒப்படைக்கிறது? வர காவலர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, கர்நாடகாவில், ஆந்திராவில இருந்து வருவாங்க, கேரளா, எல்லா மாநில எல்லா ஸ்டேட்ல இருந்து, பாம்பேல இருந்து வருவாங்க. அது மாதிரி செலிபிரிட்டிஸ், பெரிய செலிபிரிட்டிஸ் வருவாங்க. எதிர்பார்க்க நம்ம கற்பனை கூட பண்ணி இவங்க எல்லாம் வருவாங்க, அப்படி ஒரு செலிபிரிட்டி எல்லாம் வருவாங்க. ஏன்னா அப்படி வரக்குள்ள இது எப்படி ஆர்கனைஸ் பண்றது, எவ்வளவு எப்படி கொண்டு சேர்க்கறதுக்கு அதுக்கான கூட்டம் ஒண்ணு. ரெண்டாவது தலைவர் கூட்டணி ஒரு நிர்பந்தம் தேவைப்பட்டால் கூட்டணின்னு ஒண்ணு வந்தா நம்ம கொள்கைக்கு உட்பட்டு யாரோட கூட்டணி வைக்க முடியும்? இருக்கிற 400 கட்சியில் இருக்கு, 400 கட்சியில மக்களுக்கு ஓரளவுக்காவது மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிற ஒரு நல்ல எண்ணம் உள்ள கட்சிக்காரங்க யாரு? அந்த கட்சியோட கூட்டணி வச்சா அதோட பலம் நமக்கு இருக்கு, பலவீனம் எப்படி இருக்கும்? கூட்டணி குறித்தும் இங்க பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? வாய்ப்புகள்